கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் டச் பண்ணிங்கன்னா உடனுக்குடனே நம்ம போகிற வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்ம வாங்கின மவுத் லைட்டு. இது வந்துட்டு 5 ரூபா வரும். எல்லா சைக்கிள் ஸ்பேர் பார்ட் கடை எல்லா கடையிலையும் கிடைக்கும். கேட்டு பாருங்கள் கிடைக்குதான்னு சொல்லிட்டு. பைக்குக்கும் இருக்குது. 5 ரூபா தான், நல்லா இருக்கும் நைட்டில் பார்க்க. இப்போதைக்கு மாட்டேன், நான் உங்களுக்கு நைட்டில் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்றது. மாட்டோம். லைட்டாக ஏரியா நல்லா மாட்டியாச்சு. எதுவும் இல்லை, இது நீங்கள் இப்படி முறுக்குனீங்கன்னா எரியும், திரும்ப ரிவர்ஸில் திருப்பினீங்கன்னா ஆஃப் ஆகிடும். டைட் பண்ணிங்கன்னா எரியும். ஓட வண்டி தான் நைட்டில் சூப்பராக தெரியும். நான் உங்களுக்கு நைட்டில் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்றது. லைட் ஆஃப் ஆன் பண்ணிப்போம். பாருங்க நம்ம இதில் பார்க்க வந்து உங்களுக்கு லைனாக சைடில் விட்டு விட்டு தெரியுது. பட் ஆனால் நேரில் பார்க்க சூப்பராக அழகாக ரவுண்டாக சுற்றுற மாதிரி சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை ரோட்டு மேலே போட்டு ஓட்டு போனீங்கன்னா தரமாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா திருப்பிடுவாங்க, எங்கேயும் விட்டுறாதீங்க வெளியில் சும்மா சைக்கில். இப்போ பார்த்தீங்கன்னா போன சைக்கிள் ரெடி பண்ண போகிறோம். அந்த மாதிரி தான் தரணும். போன சைக்கிளில் டயர் டிப்லாம் கவர்மெண்ட் சைக்கிள் கொடுத்தோன்னே வேஸ்ட்டாக இருக்கும், வாங்கி போட்டது அப்படியே கிடக்குது. இதை ரெடி பண்ணோம். கடையில் கொடுத்தா 100-200 கேட்பாங்க. அதை நம்ம மிச்சம் பண்ணுறது எந்த வேலை. நம்மளுக்கு தேவையான டூல்ஸ் மட்டும் வேறு ஒருத்தர்கிட்ட இருந்து பிடிங்கன்னு வந்துட்டோம். இதெல்லாம் டூல்ஸு. ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் டயர் மாற்றிடலாம். டயர் பீஸு நம்ம தான் இப்போ மெக்கானிக். சும்மா லைட்டாக தரணும் வந்துடுச்சு. அந்த அளவு லூஸாக இருந்தது. டைட் துரு பிடிச்சிருக்கா, டைட்டாக இருக்குது. ஐயோ ஐயோ கேவலா இல்லை. மொதல் டயர் என் தாத்தா கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு கணக்காக யூஸ் பண்ணிருக்காருல. ஃபஸ்ட்டு கிளிப் எடுத்து ஒரு நோட்டு இதை லாக் பண்ணி விட்டுணும் வீலில். அது பாட்டுக்கு நிற்கும். மேற்கொண்டு வர்றது. ஐயோ ஐயோ என்னங்க அது சுச்சுவேஷன் அடிக்கணும் போல. ஐயோ ஐயோப்பா. இது ஒரு சண்டை போட வேண்டியதாக இருக்கு. இதுதான் நம்மளுடைய கூட வயிற்று பகுதி, வாய்ப்பகுதி. ஏன் வெளியே வர மாட்டேங்குது? மாப்பிள்ளை வெளியே வந்துடல. அப்பாடி டீப்பு கடிச்சிட்டு இருக்குங்க, அதான் அறுத்திட்டு இருக்குது. ரொம்ப நாள் ஆகுதுல்ல. யார் யா சாமி இதெல்லாம் கண்டுபிடிச்சது? இப்போ நம்மளாம் மாற்ற போகிறது இந்த 2 டயரு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, 2 டீப்பு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, 2 லைட்டு. அழகாக இருக்கும். மோஸ்ட்லி கொடுத்தாங்க, உரம் வச்சிடலாம், நம்ம மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு டயர் ஃப்ரண்ட் இதான், வெறும் வீல் மட்டும் இது. மாட்டுவேன். ஃபஸ்ட்டு டயர் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னன்னு போட்டுடலாம். ஆப்பில் உள்ளே போயிடல. டயர் மாட்டாச்சு. 50 ரூபா கொடுத்து ஆளுக்கு மாட்டுறது எதுக்கு? என்ன தெரியல, கால் வலிக்குது எனக்கு. வெயிட் ஒரு 60 கிலோ உனக்கு தூக்கி போனான், அதுலேருந்து வலிக்குது. என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டு டயர் என்ன வாசனை தெரியுமா? அது எப்போ சரியான வாசனை, ரொம்ப பிடிக்கும் வாசனை. எப்பா சத்தியமா புது டிப் எங்கே இது ஓட்ட
இதை எடுத்து உள்ளே போட போகிறோம். க்ளோஸ் ஐடியா, நீ உன் வாட்டருக்கு அப்படி மேலே நீ அந்த பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் பட்டு பட்டு மாட்டலாம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேறு இல்லையா, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் அதெல்லாம் 6வது மாட்டேன். இந்த தொப்பை வச்சு கீழே கொடுக்கணும்ல. மாப்பிள்ள எவ்வளோ போயிடல. ஐயோ ஐயோ, கூட சண்டை போட வேண்டியதாக இருக்கு. மாப்பிள்ள வந்துடல. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்கக்கூடாது. அதெல்லாம் பார்த்தப்பல கற்றுக்கிட்டு தான். ஸ்பென்சர் கடையில் வேலை பார்த்தீங்களா, இதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. கரெக்டாக போடுறேன். அப்படி தானே ஒன்றும் வெளியே வருது. என்ன இது யோ? நம்ம புது பம்பில் புது டயரு, புது டீப்பு, புது என்னத்தையும் புதுசு ஓட்டை குத்தணுமா என்னன்னு தெரியல. ஐயோ ஏறுடா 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 ஏறு ஏறு. காற்று தக்குங்க. ஏறு. வெற்றிகரமாக வெற்றிகரமாக உங்களுடைய சைக்கிள் டயர் மாட்டியாச்சு. ஃபஸ்ட் டைம் பெண்டா இருக்காண்ணா. வீல் பெண்டாண்ணா இருக்கான்னு பார்க்குறேன். நேரம் இருக்குது பார்த்தீங்களா, நேரம் சுற்றி நான் கை ஆடுறதால அப்படி ஆடுது. மாதிரி நெட்டு போட வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு பிரேக் முதல்ல வரணும். ஒரு வழியா எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இது மாட்டுறது எவ்வளோ நேரம்? நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதால வேகமாக மாட்டுறாங்க போதும். சும்மா ஹேண்ட் டைட் வச்ச போதும், ரொம்ப டைட் வைக்க வேண்டாம். அவ்வளோதான். உங்களோட ஃப்ரண்ட் டயர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுற்றி விடுவோமா? பெண்டு இருக்குதாண்ணா? பெண்டு தானே இருக்கு. லைட்டா இதுதான் நம்ம வாங்கின மவுத் லைட்டு. இது வந்துட்டு 5 ரூபா வரும். எல்லா சைக்கிள் ஸ்பேர் பார்ட் கடை எல்லா கடையிலையும் கிடைக்கும். கேட்டு பாருங்கள் கிடைக்குதான்னு சொல்லிட்டு. பைக்குக்கும் இருக்குது. 5 ரூபா தான், நல்லா இருக்கும் நைட்டில் பார்க்க. இப்போதைக்கு மாட்டேன், நான் உங்களுக்கு நைட்டில் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்றது. மாட்டோம். லைட்டாக ஏரியுமே. நல்லா மாட்டியாச்சு. எதுவும் இல்லை, இது நீங்கள் இப்படி முறுக்குனீங்கன்னா எரியும், திரும்ப ரிவர்ஸில் திருப்பினீங்கன்னா ஆஃப் ஆகிடும். டைட் பண்ணிங்கன்னா எரியும். ஓட ஓட வேண்டியது தான். நைட்டில் சூப்பராக தெரியும். நான் உங்களுக்கு நைட்டில் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்றது. லைட் ஆஃப் ஆன் பண்ணிப்போம்.
பாருங்க நம்ம இதில் பார்க்க வந்து உங்களுக்கு லைனாக தெரியல, விட்டு விட்டு தெரியுது. பட் ஆனால் நேரில் பார்க்க சூப்பராக அழகாக ரவுண்டாக சுற்றுற மாதிரி சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை ரோட்டு மேலே போட்டு ஓட்டு போனீங்கன்னா தரமாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா திருப்பிடுவாங்க, எங்கேயும் விட்டுறாதீங்க வெளியில் சும்மா சைக்கில்.